ரயில்வே குரூப் டி எக்ஸாம் டேட் எப்போன்றதும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ வரக்கூடிய ஆகஸ்ட் 17th ஸோ அன்றைக்கி தான் வந்து எக்ஸாம் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஏன் இவ்வளோ நாள் வந்து டிலே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கோவிட் அப்புறமேட்டா வந்து சிபிடி 2ஓட எக்ஸாம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்டிபிசி சிபிடி 2 சொல்கிறேன். என்டிபிசி சிபிடி 2ல இப்போ டைப்பிங் டெஸ்ட் வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாமே எதிர்பார்த்துட்ருக்க இந்த குரூப் டி எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் அவங்க இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. கம்மிங் 17th ஆகஸ்ட்லேருந்து மல்டிபிள் ஃபேஸாக வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா படிச்சுட்ருங்க. படிக்காதவங்க இப்போ படிக்க ஆரம்பிச்சா கூட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ குரூப் டி எக்ஸாம் டேட் வந்துருச்சு. ஸோ இனிமேட்டும் வந்து எக்ஸாம் தள்ளி போகும் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னையிலேருந்து வந்து நல்ல நாள் இருக்குது. இப்போ நாளையிலேருந்து ஜூலை, ஸோ ஜூலை, ஆகஸ்ட்டு, ஸோ ஒரு 40 நாள் பக்கம் இருக்குது. நல்லா படிச்சிங்கன்னா பாஸ் பண்ணலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ முடிச்சுக்கிறேன்.